வணக்கம். ட்ரக் புரோக்கர்ஸ்க்கு வரவேற்கிறோம். இப்போது லோட்ஸ் மற்றும் காலியாக இருக்கும் ட்ரக் தகவல்கள் ட்ரக் புரோக்கர்ஸ் ஆப்ல புரோக்கர் இல்லையென்றால் டிரான்ஸ்போர்ட்டர் ரெஜிஸ்டர் ஆகி வெறும் 100 மற்றும் 20 ரூபாய்களுக்கே பெற முடியும். இப்போவே கூகுள் பிளே ஸ்டோர்லிருந்து ட்ரக் புரோக்கர்ஸ் ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். ட்ரக் புரோக்கர்ஸ் உடன் ரெஜிஸ்டர் ஆக சைன் அப் பண்ணுங்க. பேரு, ஏரியா, லொகேஷன் செலக்ட் பண்ணும்போது உங்கள் ஜிபிஎஸ் லொகேஷனை ஆனில் வையுங்க. செலக்ட் மொபைல், கஸ்டமர் டைப்பை செலக்ட் பண்ணுங்க. புரோக்கர் இல்லை என்றால் ஏஜெண்ட், டிரான்ஸ்போர்ட்டர் இல்லை என்றால் லாஜிஸ்டிக் கம்பெனி. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை அக்செப்ட் பண்ணுங்க. கண்டினியூ. லாகின் பண்ண ஆல்ரெடி ஹேவ் அ அக்கவுண்ட். உங்கள் ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பரை என்டர் பண்ணுங்க. லாகின், ப்ரொஃபைல், எடிட் ட்ரக்ஸ். நீங்கள் டீல் செய்கிற ட்ரக் டைப்பை செலக்ட் பண்ணுங்க. Number of vehicles, save trucks. Edit states. நீங்கள் டீல் செய்கிற ஸ்டேட்டை செலக்ட் பண்ணுங்க. Add state. Bookings. Load request. Accept பண்ண 100 ரூபாய் சார்ஜ் செய்யப்படும். Available trucks. புக் செய்தால் 2 மணி நேரம் ட்ரக் தகவல் நிறுத்தப்படும். பிளாக் செய்து முழு தகவல் பெறுங்கள். உங்கள் வாலெட்டில் பேலன்ஸ் லோவாக இருந்தால் ஆட். பேமெண்ட் கேட்வே இல்லை என்றால் பேடிஎம் மூலமாக காசு சேருங்கள்.